துளசியை பொதுவாக சித்தர்கள் லட்சுமி தாய் என்று சொல்கிறாங்க. இந்த துளசியை எப்படிலாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, இருமல் சளி காய்ச்சல் வரும்பொழுது இதனுடைய இலையை ஒரு 10 இலை எடுத்துங்க. அதே போல் ஒரு 2 லவங்கப்பூ, 3 மிளகு, இந்த 3 பொருளையும் சேர்த்து ஒரு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நல்லா நீரில் கொதிக்க வைத்து அதை பாதியாக சுருக்கி ஒரு 50 ml அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அதனோட தேநீர் லேசாக அதில் தேன் கலந்து நம்ம உள்ளுக்கு ஒரு 50 ml அளவு உள்ளுக்கு நம்ம சாப்பிடும் பொழுது சளி, இருமல், காய்ச்சல் அனைத்தும் அகல ஆரம்பிக்கும்.